ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குரல் எங்கே கேட்ட மாரி இருக்கா? எங்கே கேட்டுருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் எங்கே கேட்டிருக்கீங்கன்னு. ஓகே, இப்போ வரும். என்னடா இவன் வேறு சேனல்லேருந்து வரான்னு பார்க்குறீங்களா? என்னோடய சேனல் வந்து கொஞ்சம் டிலீட் ஆகிடுச்சு. அது ஏன் டிலீட் ஆனதுன்னு என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வேணால் அப்புறமா ஒரு வீடியோவில் சொல்கிறேன். சரி, இப்போ வீடியோவுக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி என்னை பற்றி ஒரு ஸ்மால் இன்ட்ரோ. என் பேர் கார்த்திக். அவ்வளோதான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு இருக்குது, வேறு எதுவும் இல்லை. நீங்கள் தான் இனிமேட்டு பெருசாக வளர்த்து விடணும். நான் போன சேனல் வச்சுருந்தேன்னா, அப்போ அந்த போன சேனலில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். நான் ஒரு நல்ல ஹெட்செட் வச்சுருக்கேன், என் மொபைலும் நல்ல மொபைல் தான், பட் எனக்கு அவுட்புட் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாரி இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். இதேமாரி பல பேர் உங்கள்கிட்ட பல பேருக்கு இது சந்தேகம் இருக்கும், பல பேருக்கு இந்த கடுப்பு இருக்கும். ஒரு காஸ்ட்லியான ஹெட்செட் வாங்கி வச்சுருப்போம், இல்லை சும்மா நார்மல் ஹெட்செட்டே வச்சுருப்போம். நம்மளால் அந்த ப்ரீமியம் செக்மெண்ட்டு, ப்ரீமியம் குவாலிட்டி யூட்டிலைஸ் பண்ண முடியாதா, உணர முடியாதா அப்படின்னு ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த கஷ்டத்தெல்லாம் போக்க தான் இந்த வீடியோ. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளே ஸ்டோர் போய்க்குங்க. ப்ளே ஸ்டோரில் பவர் ஆம்ப், இது ஒன் ஆஃப் த பவர்ஃபுல் ஆப். நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் பண்ணோடனே இதில் எல்லா சாங்கும் வந்துடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஃபோல்டரில் இன்டர்னலில் இருக்க ஃபைல் மட்டும் வேணுன்னா இன்டர்னல் கொடுத்துங்க, இல்லை எஸ்டி கார்டில் இருக்குன்னா எஸ்டி கார்டில் கொடுத்துங்க, ரெண்டுத்துலேயும் இருக்குன்னா ரெண்டுத்துலையும் கொடுத்துங்க. எனக்கு ரெண்டுத்துலையும் வேணுன்றதுனால செலக்ட் ஃபோல்டர் கொடுத்தனா எல்லா பாட்டும் வந்துடும். இப்போ அங்கே செக்மெண்ட் இருக்குது, இங்கே 4 டாட் பட்டனை கிளிக் பண்ணால் இங்கே செக்மெண்ட் வரும். ஆல் சாங், எல்லா சாங்கும் இங்கே வந்துடும். இங்கே ஃபோல்டர் உங்களுக்கு அப்படியே ஸ்ப்ரிட் பண்ணி கொடுத்துரும், எந்தெந்த ஃபோல்டர் எங்கெங்கே இருக்குது உங்கள் ஃபோன்லேயே இருக்கிறதெல்லாம் அப்படியே ஸ்ப்ரிட் பண்ணி ஒத்தே செகண்டில் கொடுத்துரும். அப்புறம் ஆல்பம், ஆர்டிஸ்ட்டு இதெல்லாம் அப்படியே தனித்தனியாக பிரித்து கொடுத்துரும். டாப் ரேட்ஸு உங்களுக்கு எது லைக் பண்ணி வச்சுக்கலாம். லைக் பண்ணுறது எப்படின்னா, இப்போ இந்த பாட்டு எனக்கு பிடிச்சிருக்கு, காஞ்சனா 2ல் இந்த பாட்டு எனக்கு பிடிச்சிருக்குன்னா இங்கே லைக் பண்ணனா அந்த பாட்டு இங்கே டாப் ரேட்டடில் வந்துடும். இதோ வந்துடுச்சு. அதுவும் இல்லாமல் ரீசெண்ட்லி ஆடட், உங்களுக்கு இப்போ டவுன்லோட் பண்ணது, இப்போ ஏற்றினது, இப்போ பார்த்தது அப்படின்னா இதில் பார்த்துக்கலாம். இதோட ஹார்ட் பீஸுக்கு இப்போ வந்துட்டோம். இதுதான் இந்த வீடியோவோட முக்கிய ஹார்ட் பீஸுன்னா. அந்த ஹார்ட் பீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஈக்குவலைசர் இதுதான் பவர் ஆம்ப். இது உங்கள் மூடுக்கு தகுந்த மாரி மாற்றிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டில் 2 இருக்கிறது பேஸ். லாஸ்ட்டில் அப்படியே இதை ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே கீழே இருக்குல்ல, அது ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸ்க்ரோல் ஆகும். இது லாஸ்ட்டு 3 வந்து ட்ரபிள். இங்கே கீழேயும் கொடுத்துருக்காங்க, அது எக்ஸ்ட்ரா ஃபியூச்சருக்கு. பேஸு உங்களுக்கு எந்தெந்த சாங்குக்கு உங்கள் மூடுக்கு ஏற்ற மாரி மாற்றிக்கலாம். இந்த பெஸ்ட்டு ஈக்குவலைசர்லாம் எப்படி செட் பண்ணுறது அப்படின்றதுக்கு ஏதோ ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்டில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை வீடியோ போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அடுத்தது எனக்கு தெரியாது, இன்னும் கொஞ்சம் எனக்கு வேணும்னா பேஸ் எக்ஸ்ட்ரீம் இதேமாரி நிறையா அவங்களே கொடுத்துருக்காங்க. இதில் இவங்க என்ன ஸ்பெஷாலிட்டி பண்ணியிருக்காங்கன்னா, மற்றவங்களாம் 4 கொடுப்பாங்க, 3 கொடுப்பாங்க, இவங்க 10 5 கொடுத்துருக்காங்க. அதுதான் இவங்களோட ஸ்பெஷலிட்டி. இதில் என்ன ஒரு ஆச்சரியத்தக்க விஷயம்னா, இது எல்லாமே ஒர்க் ஆகுது. நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். நான் கடந்த 1 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் இது உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அடுத்தது இந்தாண்ட இதில் வந்தீங்கன்னா, இதில் ஒரு டிஜே லெவல் பண்ணலாம். நீங்கள் லெஃப்ட்டு டு ரைட்டு, இந்த 8D சவுண்ட்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, யூடியூப்லேயே நிறையா வந்திருக்கும் 8D சவுண்டு. அதுதான் இந்த லெஃப்ட்டு டு ரைட்டு. அது உங்களோட ஹெட்ஃபோனில் சில பேருக்கு மாற்றணுன்னா இது மாற்றிக்க, யூஸ் பண்ணி பாருங்கள் அதை. அடுத்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கரை காசு கொடுத்து வாங்கி அது மூலிமா ப்ளே பண்ணுறதோட இந்த ஆப்லேயே 100% ப்யூரிஃபையிங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கேட்குது. இதுக்கு நான் கேரண்டி. அடுத்தது டெம்போனா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். பாட்டை ஸ்லோ பண்ணுறது, வேகமாக ஆக்குறது. அது இங்கே மோனோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, மோனோன்றது வந்து இந்த ஸ்டீரியோ ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணி உங்கள் காதுக்குள்ளே மட்டும் கேட்குற மாரி இருக்கும். இந்த மோனோ ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சுற்றி
60ன்னு கேட்குற மாரி இருக்கும். கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணுற மாரி, ரியலைஸ் பண்ணுற மாரி கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும். இது வால்யூம். அடுத்து இது வந்துன்னா இது எல்லாருக்கும் யூஸ் பண்ண இது கொஞ்சம் ஆடியோ லாங்குவேஜெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். பட்டு இது இவங்களே கொடுத்துருப்பாங்க. எக்கோ மாரி பாட்டு வேணுமா, அவங்க மூடுக்கு ஏற்ற மாரி இதை மாற்றிக்கலாம். நீங்களே இந்த மூடுக்கு ஏற்ற மாரி கஸ்டமும் பண்ணிக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாம். இதில் எல்லாம் நல்லா இருக்குங்க ஜி. இதில் ஒரே ஒரு சிக்கல் இருக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த சிக்கல் என்னன்னா, இது பெய்டு ஆப்பு. பயப்படாதீங்க, இது பெய்டு ஆப்னோடனே வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. இது பெய்டு ஆப்பு தான். இது ஃப்ரீ ட்ரையல் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு 1 மந்த்துக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாரு, டைம் லிமிட்டட் ட்ரையல்னு இருக்கா. இதுக்கு இன்னொரு ட்ரிக் இருக்குது. நான் 1 வருஷமாக யூஸ் பண்ணுறேன்னு, நான் 1 வருஷமாக காசே கட்டாமல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த ட்ரிக் எப்படின்றதையும் கேளுங்க. நான் அடுத்தது அந்த கரெக்டாக இன்னும் 1 மாதம் கழிச்சு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள். இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் அப்ளிகேஷன்னு சொல்லலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.